ஹலோ நண்பா! இந்த டைம்ல ஃபோர்ப்ஸோட 2020 பில்லியனர்ஸ் லிஸ்ட்ல 31th பொசிஷன்ல எலான் மஸ்க் இருக்காரு. இவரோட நெட் வொர்த் வந்து $24.6 பில்லியன் டாலர்ஸ். இவரு வந்து இன்னும் 10லேருந்து 20 வருஷம் கழிச்சு இவர் வந்து வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேன்ல வரத்துக்கான பொசிஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவரை வந்து எர்த்தோட அயர்ன் மேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு குட் குவாலிட்டி திங்கிங்கும் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறதுக்கும் டெக்னாலஜியை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் இவர்கிட்ட வந்து மணி இருக்கிறதுக்காகவும் தான். இவரை வந்து ஸ்டீவ் ஜாப்ஸோட நெக்ஸ்ட்டு ஒரு மெயின் எவால்யூஷனை கொண்டு வர. ஏன்னா இவர் வந்து இப்போ கண்டுபிடிக்கிற எல்லா டெக்னாலஜிஸுமே ஃப்யூச்சரை பற்றி நோக்கி தான் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம எலான் மஸ்கோட லைஃப் ஸ்டோரி பயோகிராஃபியும் அது இல்லாமல் இவரோட யூனிக் குவாலிட்டிஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலான் மஸ்கோட சைல்ட்ஹுட் டேஸ் லைட்டாக மோசமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ்க்கு அப்போ தான் டிவோர்ஸ் ஆச்சு. அதனால எலான் மஸ்க் வந்து அவங்களோட அப்பா கூட தான் இருந்தார். அவங்க அப்பாவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எலான் மஸ்கோட ஸ்கூலில் கூட சந்தோஷமாக இல்லை. ஏன்னா இவரோட கிளாஸில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இவரை தான் போட்டு அடிப்பாங்க. எப்படி அடிப்பாங்கன்ட்டு கேட்டிங்கன்னா, இவருக்கு ஒரு நாள் மூக்கே உடஞ்சி அன்கான்ஷியஸ்க்கே போயிருக்காரு. அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவர் இந்த நிலைமைக்கு வருவாங்க அப்படின்றது அந்த சைல்ட்ஹுட்டில் தெரியாது. ஆனால் இவருக்கு ஒரு யூனிக் குவாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்கிறது தான். இவர் ஸ்கூலில் இருக்க புக்ஸை மட்டும் படிக்காமல் அவருக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கும் சேர்த்து படிப்பார். அவருக்கு பக்கத்தில் இருக்க 2 லைப்ரரியில் போயிட்டு புக்கை படிப்பார். இவருக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் படிக்க பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு புக்கை எடுத்தானா 5 to 6 hours வந்து கண்டினியூஸாக படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அம்மா வந்து எலானை காணும் அப்படின்ட்டு போனாங்கன்னா இந்த 2 லைப்ரரியில் தேடினாலே கிடச்சிருவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த 2 லைப்ரரியில் இருக்க எல்லா என்சைக்ளோபீடியாவும் அவர் வந்து படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லைப்ரரியில் இருக்கவங்ககிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இன்னும் நிறைய புக் வேணும், எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னும் இவர் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. இவரோட ஒரு யூனிக் குவாலிட்டி என்னன்ட்டு கேட்டிங்கன்னா, ரீட் ரீட் ரீட். நீங்களும் எலான் மஸ்கை இன்ஸ்பிரேஷனாக வச்சுருக்கீங்க அப்படின்னா முதல் வேலையாக படிங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை படிங்க. இவர் மற்றவங்க மாதிரி படித்த விஷயத்த யூஸ் பண்ணாமல் இல்லை. இவர் நிறைய விஷயத்தில் கற்றுக்கிட்டதை வச்சு அப்ளையும் பண்ணியிருக்காரு. புது விஷயங்களும் க்ரியேட் பண்ணியிருக்காரு. இவரோட 12 வயசில் ஒரு புக்கு படிச்சிருக்காரு. அதுலேருந்து கோடிங் கற்றுக்கிட்டாரு. அதே கோடிங்கை வச்சு ஒரு கேமை டெவலப் பண்ணுறாரு. அந்த கேமோட பேர் பிளாஸ்டர். அந்த பிளாஸ்டர் நீங்கள் கூகுளில் போயிட்டு இப்போ சர்ச் பண்ணால் கூட நம்ம வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாக ப்ளே பண்ணலாம். இந்த பிளாஸ்டரை தயாரித்து இவர் வந்து $500 இதை சேல் பண்ணுறாரு. அதுதான் இவரோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ். எலான் மஸ்க்கு கேமிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இவரும் இவரோட பிரதரும் சேர்ந்து ஒரு ஆர்கேட் கேமிங் சென்டரை பில்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சாங்க. அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் ஷாப் எல்லாமே டீல் பேச ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு ஏஜ் கம்மியாக இருந்ததுனால அதை ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ண அவங்களால முடியல. இவங்ககிட்ட ஒரு பேரண்ட் சப்போர்ட்டும் இவங்களுக்கு வந்து இல்லை. இந்த பிளானை வந்து அவங்களால ஒழுங்காக எக்ஸிக்யூட்டும் பண்ண முடியலை. எலான் மஸ்க் சவுத் ஆஃப்ரிக்காவில் பிறக்கிறாரு. அவருக்கு அந்த கவர்மெண்ட்டை சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா 18 வயசு ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக மிலிட்ரியில் வந்து ஜாயின் பண்ணணுன்றதுனால. அதனால இவர் வந்து ஃப்ளைட்டில் கனடாவுக்கு போகிறாரு. கனடாவில் சில ஒர்க் பண்ணி ஒரு பாக்கெட் மணி மாதிரி சேர்த்து வைக்கிறாரு. அந்த பாக்கெட் மணி வச்சு யூஎஸ்ஏ அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அவரோட ஹையர் ஸ்டடீஸான காலேஜை படிக்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. அங்கே இருக்க ஒரு காலேஜில் ஃபிசிக்ஸ் மற்றும் பிஸ்னஸில் 12 டிகிரி வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸில் பிஹெச்டி பண்ணணுன்ட்டு ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் தான் இன்டர்நெட் வந்து பூம் ஆக ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்து இன்டர்நெட் பேஸ்டு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு ஆசை. அதனால் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து ட்ராப் அவுட் ஆகிட்டு இவருக்கு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ பேஜஸ் இங்கே இருக்க லோக்கல் மார்க்கெட் மற்றும் லோக்கல் ஷாப்ஸ் எல்லாமே வந்து இன்டர்நெட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு தான் ஆசை. அந்த கம்பெனியோட பேர் வந்து ZIP2 அப்படின்ட்டு வைக்கிறாரு. அந்த கம்பெனி வந்து நல்லா க்ரோத் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் காம்பேக்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து $307 மில்லியன் கொடுத்து அதை வாங்குகிறாங்க. அதில் எலான் மஸ்க்கு கெயின் ஆன ருப்பீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $22 மில்லியன். இது எல்லாமே நடந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அவரோட 28 ஏஜில் தான்.
அவரோட 2வது குவாலிட்டி என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, பீயிங் எ கிரியேட்டர். அவர் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அத அப்ளை பண்ணி ஒண்ணு புதுசா கிரியேட் பண்ணதுனால தான் 28 வயசுல ஒரு மில்லியனரா வந்திருக்காரு. அவர் நெனச்சிருந்தா 28 வயசுல ஒரு மில்லியனரா ஆயிட்டாரு, ரிட்டயர் ஆயிருக்கலாம். அது அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் ரொம்ப பெருசான அச்சீவ்மெண்ட்டையும் குடுக்கல அப்டின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. நான் இன்னும் நெறைய அச்சீவ் பண்ணணும் அப்டின்ட்டு எலான் மஸ்க் யோசிக்கிறார். அதனால ரொம்ப வருஷமா மாறாம இருந்த ஃபினான்ஸ் லைன்ல அவரு போறாரு. ஃபினான்ஸ் லைன்ல ஏதாச்சும் ஒரு ரெவல்யூஷனா கொண்டு வரணுன்ட்டு. அப்போ இருந்த காலத்துல செக் தான் மோஸ்ட் பேமெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதனாலேயே அது ரொம்ப டிலேவா தான் பீப்பிள்ஸ்க்கு போயிட்டு சேரும். அதனால இந்த பேமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் அப் பண்ணுறாரு. அந்த கம்பெனியோட பேர் தான் X.com. இதுக்கு காம்படிட்டர்ஸாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேபால். கொஞ்ச நாள் போக போக பேபாலும் X.com மெர்ஜ் பண்ணிட்டாங்க. 2 பேரும் சேர்ந்து தான் இந்த பேபால் ரன் பண்ணுறாங்க. இதே பேபால் மாஃபியா அப்படின்ட்டு ஒரு கேங்கே இருக்காங்க. அதில் ஜாயின் பண்ணவங்க தான் இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது யூடியூபோட ஃபவுண்டர்ஸ் எல்லாமே தான் பேபால் மாஃபியாவில் இருந்திருக்காங்க. 2002 ஈபே பேபாலை ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டுக்கு கொடுத்து வாங்குறாங்க. அதில் எலான் மஸ்க் மட்டும் கெயின் பண்ண அமௌண்ட் $180 மில்லியன். இவர் $180 மில்லியன் கெயின் பண்ணியும் கூட இவர் ரிலாக்ஸ் பண்ணலை. இவரோட 3rd குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்க் பிக்கர். நம்ம இவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டோம், அப்பயும் நம்ம இன்னும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. இவரோட அந்த $180 மில்லியன் வச்சு 3 கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணுறாரு. அந்த 3 கம்பெனியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா, சோலார் சிட்டி. ஸ்பேஸ் எக்ஸுக்கு இவர் $100 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. டெஸ்லாவில் $60 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. சோலார் சிட்டியில் $20 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் அவர் பில்ட் பண்ண அந்த ஸ்பேஸுக்கு காசு கொடுக்க முடியாமல் மற்றவங்ககிட்ட கடன் வாங்கி இந்த ஸ்பேஸுக்கு எல்லாத்துக்குமே காசு கொடுக்குறாரு. இவரோட ஒரு ஆசை என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, பூமியில் இருக்க மக்களை காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் பூமியில் இருக்க ஹியூமன்ஸ் ஒரு மல்டி பிளானிட்டரி ஸ்பீஷீஸாக மாற்றணும் அப்படின்றது தான் இவரோட ஆசை. எலான் மஸ்க் 2002 ஸ்பேஸ் எக்ஸ்ன்ற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதோட மெயின் விஷன் சாதாரண மனுஷங்களை கூட ஸ்பேஸுக்கு கொண்டு போகணுன்றது தான். அது மட்டும் இல்லாமல் ஹியூமன்ஸை ஒரு மல்டி பிளானட்டரி ஸ்பீஷஸாக மாற்றணுன்றது தான். இப்போது எர்த்தில் குளோபல் வார்மிங் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால நம்ம மார்ஸில் போய் வாழ்கிறதுக்கு அந்த மாதிரியும் இவர் நிறைய பிளான்லாம் பண்ணி வச்சுருக்கிறாரு. ஆனால் இவருக்கு ரொம்ப அதிகமான ப்ராப்ளம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, காஸ்ட் வைஸில் தான். ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணுறதுக்கே ரொம்ப ஹை காஸ்ட்டாக ஆகிருந்துச்சு. இவர் வேறு ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் ஏஜென்சி வச்சுருக்கிறதுனால இவர் ரொம்ப ஹை காஸ்ட்டு செலவு பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் ஃபுல்லாமே கவர்மெண்ட்னே ரன் பண்ணி இருந்தாங்க. அதனால் எலான் மஸ்க்குக்கு காஸ்ட் வைஸில் ரொம்ப ப்ராப்ளம் இருந்துச்சு. இவரோட ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராக்கெட்லேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்டான பார்ட் பூஸ்டர்ஸ் தான். அந்த பூஸ்டர்ஸை திருப்பி ரீயூசபிள் பண்ணலாம். 3 to 4 டைம்ஸ் அதை ராக்கெட்டோட அட்டாச் பண்ணி நம்ம அனுப்பலாம். அது திருப்பியும் எர்த்துக்கே வரும் அப்படின்றது தான் இவரோட மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட். அதை நாசா பார்த்துட்டு இவங்கக்கிட்ட $1.5 பில்லியன் டீல் பேசியிருக்காங்க. இவரோட செகண்ட் அச்சீவ்மெண்ட் ஃபால்கன் ஹெவி அப்படின்ற ராக்கெட்டில் டெஸ்லாவோட ஓன் காரை அட்டாச் பண்ணிவிட்டு அதோட ஒரு ஸ்பேஸ் ஷூட்டையும் அட்டாச் பண்ணிவிட்டு ஸ்பேஸில் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் இவரோட செகண்ட் அச்சீவ்மெண்ட். 2003 எலான் மஸ்க் $60 மில்லியன் டெஸ்லாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஏன்னா ஃபாசில் ஃபியூல்ஸான காரை யூஸ் பண்ணுறதுனால எர்த்துக்கு ரொம்ப ஸ்பாயில் ஆகுதுன்னு தான். ஏற்கனவே இருக்கிற பேட்ரி கார்ஸ் ரொம்ப குட் லுக்கில் இல்லைனாலும் பேட்ரியும் ரொம்ப நிற்கிறது இல்லை. அதனால் இவரோட ஆசை ஸ்போர்ட்ஸ் மாடலில் இருக்கணும் கார்ஸ் எல்லாமே, பேட்ரியும் நல்லா நிற்கணும் அப்படின்றது தான் இவரோட ஆசை. அதனால் டெஸ்லா காரை வாங்குகிற எல்லாருக்குமே லைஃப் டைம் இவர் ஃப்ரீயாக சார்ஜ் பண்ணி கொடுக்குறாரு. அதை சார்ஜ் பண்ணணுன்றதுக்காகவே 2006 சோலார் சிட்டி அப்படின்ற கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. அந்த சோலார் சிட்டி கம்பெனியில் ரெனியூவபிள் ரிசோர்ஸஸான சூரிய வெப்பத்தில் இவர் கரண்ட்டை ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சாரு. அதை வீட்டுக்கு மேலே வச்சா அது ஸ்டைலாக இருக்காது அப்படின்றதுனாலேயே சோலார் பேனலாகவே சோலார் ரூஃப் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சாரு. அதை நீங்கள் வீட்டுக்கு மேலே வச்சிங்கன்னா அது ரூஃப் மாதிரி தான் இருக்கும், சோலார் பேனல் மாதிரி இருக்காது. அதை வச்சு நம்ம எலக்ட்ரிசிட்டியும் எடுத்துக்கலாம், ஒரு வீட்டுக்கு கரண்ட்டும் கொடுத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்டை மற்றவங்களாம் பார்க்கும்போது அவங்களோட பெட்ரோல் ஃபாசில் ஃபியூல்ஸால் க்ரியேட் பண்ண போகிற பெட்ரோல் பங்க்ஸ் அந்த மாதிரிலாம் அப்போஸ் பண்ண ஆரம்பித்தாங்க எலான் மஸ்க்கை. ஏன்னா எலக்ட்ரிக் கார்ஸை எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஃபாசில் ஃபியூல்ஸால் க்ரியேட் பண்ண போகிற
ஃபியூல் பங்க்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் ஆகும். அதையும் அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் தாண்டி எலான் மஸ்கோட அந்த டெஸ்லான்ற கம்பெனி ரொம்ப ப்ராஃபிட்டோட சக்ஸஸ்ஃபுல்லோட போயிட்டுருக்கு. 2000 அண்ட் 2008 எலான் மஸ்க்குக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. எலான் மஸ்க்குக்கு அப்போ தான் டிவோர்ஸ் ஆச்சு. இவரோட கம்பெனியோட எல்லா க்ரோத்துமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் தான் வந்து ஸ்பேஸ் எக்ஸில் லான்ச் பண்ண ஃபஸ்ட்டு 3 அட்டம்ப்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போது அவர்கிட்ட இருந்த கேஷ் பார்த்தீங்கன்னா டெஸ்லா கம்பெனியை ஒரு வாரத்துக்கு நடத்துகிற அளவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த 4th லான்ச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால அவருக்கு சில அமௌண்ட் வந்துச்சு. அந்த அமௌண்ட்டை வச்சு எல்லா கம்பெனியுமே ஓரளவுக்கு க்ரோத் பண்ணார். இவரோட 4th யூனிக் குவாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் கம் ஃப்ரம் ஆல் த ப்ராப்ளம்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ். உங்களோட லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் அதை ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணிவிட்டு போகும்போது தான் உங்களுக்கு ஒரு பிக் அச்சீவ்மெண்ட் வந்து காத்துட்ருக்கு அப்படின்றத அர்த்தம். இவர் வெறும் இந்த கம்பெனி மட்டும்தான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இன்னும் நிறைய கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காரு. டிரான்ஸ்போர்ட்டுக்காகவே இவர் வந்து த போரிங் கம்பெனி, ஹைப்பர் லூப் 1 அந்த மாதிரி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக ஓப்பன் ஏஐ மற்றும் நியூராலிங்க் அந்த மாதிரி கம்பெனிஸை ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காரு. எலான் மஸ்க்கை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் படித்த பயோகிராஃபி ஆஃப் எலான் மஸ்க் அப்படின்ற புக்கோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய் படிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் மோட்டிவேட் ஆகிட்டு இதை நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ண போகிறேன், இது கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நானும் வந்து இந்த மாதிரி ரெகுலராக வீடியோ வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன், உங்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கிற மாதிரி. ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் ஆன்லைன் தமிழ். அடுத்த வாரம் புது வீடியோவில் சந்திப்போம். பை கேஸ், டாட்டா.